சென்டென்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆனால் அது வந்து டைம் இல்லாதனால நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுதான் இப்போ ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அதான் சொன்னேன், அவன் தினமும் காலையில் மார்க்கெட்டுக்கு போவான்னு சொன்னேன் இல்லையா? அவன் தினமும் காலையில் மார்க்கெட் போவான். அவன் தினமும் காலையில் மார்க்கெட் எல்லாமே வந்து நேமிங் வேர்டு, நேம் தான். ஒன்றும் ஆக்ஷன் நடக்கல, அதில் ஒரே ஒரு ஆக்ஷன் தான் சொன்னேன். என்னது? கோன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அதை வச்சு எப்படி கொஞ்சம் லெங்க்தியாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக பாருங்க. இப்போ இதில் என்ன ஆக்ஷன் நடக்கிறது? போகிறது. போகிறதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லலாம்? யா, கோ. போறதுக்கு நம்ம கோன்னு போட்டுட்டோம். இப்போ யார் போறான்னு சொன்னேன்? அவன். அவன்றதுக்கு என்ன விடு? ஹி. இப்போ ஆக்ஷன் செய்யறவங்க பேர் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். ஹி, கோ. ஹி ஷீட் வந்து ஆக்ஷன் வேர்டோட என்ன செய்யணும்? எஸ் சேர்க்கணும், இல்லைன்னா இஎஸ் சேர்க்கணும்னு சொன்னேன். இப்போ கோ வந்ததுனால எஸ் சேர்க்க முடியாது. கோஸ். ஹி கோஸ். இப்போ வந்து 3 வேர்டு சொன்னேன். என்னென்ன வேர்டு வந்து நமக்கு? மார்க்கெட், காலையில், வேற என்ன சொன்னோம்? போறது. கோ போட்டேன். காலையில தினமும். தினமும் தினமும்ன்றது என்ன வேர்டு? எவ்ரி டே. இப்போ இந்த சென்டென்ஸ்ல நம்ம யூஸ் பண்ண வேண்டிய வேர்டுகள் மார்க்கெட், மார்னிங், எவ்ரிடே. இதை எப்படி எல்லாம் போடலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காலையில் அப்படின்றதுக்கு மார்னிங்னு சொல்ல மாட்டோம். எப்படி சொல்லணும்? இந்த மார்னிங். எப்பவுமே நான் வச்சுக்கோ, காலையில் அப்படின்னாலே இந்த மார்னிங், இந்த மார்னிங், இந்த ஈவினிங், இந்த ஆஃப்டர்நூன், டு நைட் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு கிளாஸ்ல நான் சொன்னேன் இல்லையா? இந்த மார்னிங், காலை. தினமும் அப்படின்றதுக்கு என்ன வேர்டு? எவ்ரிடே. இப்போ நாளைக்கு அப்படின்றதுக்கு டுமாரோ, இன்னைக்கு அப்படின்றதுக்கு டுடே, நேற்று அப்படின்றதுக்கு yesterday, yesterday, today, tomorrow, then day after tomorrow, நாளை மறுநாள், day after tomorrow, நாளை மறுநாள். நேற்றுக்கு முந்தின நாள் அப்படின்னு எப்படி சொல்லலாம்? day before yesterday, day before yesterday. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதா தான் இருக்கும், ஆனாலும் சொல்றேன். மார்க்கெட், மார்க்கெட்டுக்கு போலாம் அப்படின்னு தானே சொல்றேன். மார்க்கெட்டுக்கு போவா. இக்கு இல் அப்படின்றதுக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இன் யூஸ் பண்ணோம். மார்க்கெட்டில் அப்படின்றதுக்கு என்ன போட்டோம்? இன். இந்த மார்க்கெட், இந்த ஆஃபீஸ், இந்த போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொன்னோம். இல் அப்படின்றதுக்கு. இப்போ மார்க்கெட்டில் அப்படின்ற போட்டா இந்த மார்க்கெட். மார்க்கெட்டுக்கு அப்படின்றதுக்கு என்ன மார்க்கோடு யூஸ் பண்ணிக்கலாம்? டு மார்க்கெட். டு மார்க்கெட். மார்க்கெட்டுக்கு, ஆஃபீஸ்க்கு, டு ஆஃபீஸ். வேற ஸ்கூலுக்கு, டு ஸ்கூல், காலேஜ்க்கு, டு ஸ்கூல், டு காலேஜ். அப்போ கு அப்படின்னு இங்கிலீஷ் தமிழ்ல வர வேர்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்க என்ன போட்டுக்கலாம்? டு. மார்க்கெட்டுக்கு அப்படின்னு மார்க்கெட் டு அப்படின்னு போடக்கூடாது. டு மார்க்கெட், டு ஆஃபீஸ் அப்படின்னு யூஸ் பண்ணி. ஓகேவா? அப்போ டு மார்க்கெட், இந்த மார்னிங், எவ்ரிடே. 3 வேர்டு இருக்குல்ல, ஒவ்வொரு வேர்டை நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஹி கோஸ், போறா. எங்க போறான்? டு மார்க்கெட். எங்க? எப்ப போறான்? தினமும் காலையில. இப்போ தினமும் காலையிலன்றதுக்கு என்னது? காலையில் அப்படின்றதுக்கு இந்த மார்னிங், தினமும்ன்றதுக்கு எவ்ரிடே. ரெண்டுமே சேர்த்து என்ன சொல்லலாம்? எவ்ரி மார்னிங். He goes to market. மார்க்கெட்டுக்கு தினமும் காலையில போவான். ரைட்? கிளியரா இருக்கா? இப்போ கோன்ற ஒரு வேர்டு வச்சு வேற நிறைய போகலாம். ஐ கோ டு ஸ்கூல் பை பஸ், ஷி கோஸ் டு ஸ்கூல் பை கார் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். போறது அப்படின்றது சொல்லிட்டா யார் போறான்றது முன்னாடி வரணும். எங்க, ஏன், எதுக்கு, எப்படின்றது மூணாவது வந்துடும் இல்லையா? இப்போ வந்து வேற ஒரு சென்டென்ஸ் பார்த்துருவோம். ஸ்பீக் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? பேசுறாங்க. ஸ்பீக் வச்சு ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். அவன் இங்கிலீஷ் நல்லா பேசுவான். எப்படி சொல்லலாம்? அவன் இங்கிலீஷ் நல்லா பேசுவான். பேசுவான்றதுக்கு என்ன வேர்டு? ஸ்பீக். யார் பேசுவா? அவன். he speak. he ஷீட் வந்து ஆக்ஷன் வேர்டோட என்ன போடணும்?
எஸ் சேர்க்கணும். he speaks English very well. he speaks English very well. அது கூட இப்ப நம்ம ஷார்ட்டா பார்த்தோம். he speaks English. அவள் இங்கிலீஷ் பேசுவான். இது அவள் வரும்போது அதே மாதிரியா she speaks English. ஓகேவா? சென்டென்ஸ் he she it I you we they clear ஆகணும்ன்றதுக்கு தான் இந்த சென்டென்ஸ் நான் சொல்றேன். இப்போ நான் பேச வேண்டியது எப்படி சொல்லலாம்? I speak English. நான் இங்கிலீஷ் பேசுவேன். நீங்க இங்கிலீஷ் பேசுவீங்க அப்படின்னு எப்படி சொல்லலாம்? you speak English. அவர்கள் இங்கிலீஷ் பேசுவாங்க எப்படி சொல்லலாம்? they speak English. லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்த மாதிரியே he she it வரும்போது ஆக்ஷன் வேர்டோட எஸ் சேர்த்திருக்கோம். I you we they வந்தா எஸ் சேர்க்க வேண்டாம். we speak English. நாம இங்கிலீஷ் பேசுவோம். நாங்க இங்கிலீஷ் பேசுவோம். அப்போ இதுதான் he she it வந்தா ஆக்ஷன் வேர்டோட எஸ் சேர்க்கணும். I you we they வந்தா சேர்க்க வேண்டாம். அதுதான் இந்த சென்டென்ஸ்ல உங்களுக்கு புரியுது இல்லையா? இப்போ எனக்கு தமிழ் தெரியும் எப்படி சொல்லலாம்? எனக்கு தமிழ் நல்லா தெரியும். நான் நல்லா தமிழ் தெரியும் அப்படின்றதுக்கு எப்படி சொல்லலாம்? எனக்கு தமிழ் தெரியும். தெரியும்ன்றதுக்கு என்ன விட நோ. எனக்கு தமிழ் தெரியும் எப்படி சொல்லலாம்? ஐ நோ தமிழ். நோ அப்படின்னு போட்டுட்டேன். இப்ப யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். ஐ நோ. என்ன தெரியும்? ஐ நோ தமிழ். அவளுக்கு தமிழ் தெரியும் எப்படி சொல்லலாம்? she knows தமிழ். இல்லையா? அவளுக்கு தமிழ் தெரியும். எனக்கு உங்க அட்ரஸ் தெரியும் எப்படி சொல்லுவீங்க? எனக்கு உங்க அட்ரஸ் தெரியும். உனக்கு எனக்குன்றது பேரு தான், அட்ரஸ் பேரு தான். என்ன ஆக்ஷன் நடக்கிறது? தெரியும். தெரியும்ன்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லலாம்? நோ. KNOW நோ. அப்போ எனக்கு உங்க அட்ரஸ் தெரியும். அப்போ தெரியும்ன்றதுக்கு நோ. யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். ஐ நோ. ஐ நோ என்ன தெரியும்? ஐ நோ யுவர் அட்ரஸ். ஐ நோ யுவர் ஃபோன் நம்பர். I know his house. எனக்கு அவனோட வீடு தெரியுமே. I know his house. எனக்கு உங்க அப்பாவை தெரியும் எப்படி சொல்லலாம்? I know your dad. எனக்கு உங்க பையனை தெரியும். I know your son. I know. நமக்கு தெரியும். I don't know சொல்லணும். I know எனக்கு தெரியும் எப்படி சொல்லலாம்? I know your phone number. I know your address. அவளுக்கு என்னோட வீடு தெரியும். அவளுக்கு என்னோட அட்ரஸ் தெரியும். அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்றது எப்படி சொல்ல? அப்ப இங்க தெரியும்ன்றது யாருக்கு? எனக்கா அவளுக்கா? அவளுக்கு. அப்ப யார் பேர் வரணும்? she வந்து ஆக்ஷன் வேர்டோட என்ன செய்யணும்? எஸ் சேர்க்கணும். she knows என்ன தெரியும்? அவளுக்கு என்னுடைய அட்ரஸ் என்ன தெரியும்? my address. she knows my address. அவளுக்கு என்னோட ஃபோன் நம்பர் தெரியும் எப்படி சொல்லலாம்? she knows my phone number. அவளுக்கு எங்க அப்பாவை தெரியும் எப்படி சொல்லலாம்? she knows my dad. அப்போ எனக்கு தெரியும்ன்றது I know. அவளுக்கு தெரியும்ன்றது she knows. அவனுக்கு தெரியும்ன்றது he knows. அவர்களுக்கு தெரியும்னா they know. they know my school address. they know my house. they know me. அவங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ நோ அப்படின்றதுக்கு வந்து நிறைய சென்டென்ஸ் பண்ணலாம். அதை நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா பேசிக்கா எப்படி ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். இடையில இஸ் அண்ட் ஆர் எல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். டைரக்டா ஆக்ஷன் வேர்டு அது செய்யறவங்க பேரு முன்னாடி, அவங்க என்ன செஞ்சாங்கன்ற பின்னாடி. அவ்வளவுதான். பேசிக்கா சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிடலாம். ஓகே, தேங்க்யூ.